பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலைவேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் 37:7 வாசிக்கிறோம். கர்த்தர் நோக்கி அமர்ந்திரு, அவருக்கு காத்திரு, காணி சித்தியுள்ளவர் மேலும் தீவினைகள் செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சல் ஆகாதே என்று வாசிக்கிறோம். இதனாலின் செய்தியாக கடிகாரத்தின் சத்தம். கடிகாரத்துடைய சத்தம் ஒவ்வொரு நாளும் நமக்கு கேட்டுக்கொண்டிருப்போம். சில வேளை அதிகாலையிலே நாம் எழுப்ப வேண்டும் என்று சொல்லி அந்த கடிகாரத்தை நாம் எழுப்பும் முன்னமாகவே அலாரம் வைப்போம். தொழிலாளர்கள் ஒரு குழு நிறைந்த ஏரியிலிருந்து பனியை வெட்டி ஒரு ஐஸ் கேஸில் சமைத்து வைத்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் ஒருவர் ஜன்னல் இல்லாத கட்டிடத்தில் தனது கை கடிகாரத்தை இழந்து விட்டார் என்பதை உணர்ந்தார். அவரும் தன் நண்பர்களும் அதை தேடும் முயற்சியில் வீணாய் போயிற்று. அவர்கள் தேடுவதை அறிந்த பிறகு மற்றும் வெளியாவதை கண்ட ஒரு சிறுவன் கட்டிடத்துக்கு சென்றான். விரைவில் அவன் அந்த கடிகாரத்துடன் வெளிப்பட்டான். அவன் அதை எப்படி கண்டுபிடித்தான் என்று கேட்டதற்கு, நான் அமைதியாக உட்கார்ந்து உற்று கவனித்தேன். விரைவில் நான் கடிகாரத்திலேயே அந்த துடிக்கும் சத்தத்தை கேட்க முடிந்தது. அசையாமல் இருப்பதன் ஒரு மதிப்பு பற்றி வேதம் அதிகம் பேசுகிறது. இதில் ஆட்சி ஒன்றுமில்லை. ஏனென்றால் தேவன் சில நேரங்களில் ஒரு மெல்லிய குரலில் நம்மோடு பேசுகிறார். அப்பொழுது அவர், நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பருவத்தில் நில் என்றார். அப்பொழுது இதோ கர்த்தர் கடந்து போனார். கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிறக்கிறதும் கண்மலை உடைக்கிறதுமாய் பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று என்று வாசிக்கிறோம். ஆனாலும் அந்த காற்றிலே கர்த்தர் இருக்கவில்லை. காற்றிற்கு பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று. பூமி அதிர்ச்சியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று. அக்கினிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அக்கினிக்கு பின் மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. 1 ராஜாக்கள் 19:11-12 வாசிக்கிறோம். வாழ்க்கையின் பரப்பில் அவருக்கு செவி சாய்ப்பது கடினமாக தோன்றலாம். ஆனால் சற்று ஞாபகித்து அவருடன் வேதவசனங்களை சிறிது நேரம் செலவிட்டால் அவருடைய எண்ணங்கள் நம் எண்ணங்களில் கேட்கலாம். எனவே தீய மக்களின் பொருளாதாரத்திலிருந்து நம்மை மீட்பதற்கும் நமக்கு அடைக்கலம் பெறுவதற்கும் உண்மையாக நீங்கள் நாளும் இருக்க வேண்டும். எனவே கர்த்தர் மீது இருக்க வேண்டும். தாவீது கூறுகிறார், நம்மை சுற்றி கொந்தளிப்பு இருக்கும்போது நாம் எப்படி செய்ய முடியும்? அவரை நோக்கி, கர்த்தரை நோக்கி அமர்ந்திருந்து அவரை காத்துறது. ஜெபித்த பிறகு சில மடங்கள் அமைதியாக இருக்க நீங்கள் நாளும் கற்றுக்கொள்வதன் மூலம் நாம் தொடங்கலாம். எனவே அமைதியாக வேதத்தை படித்து வார்த்தைகளை நம் இருதயத்தில் வைக்க வேண்டும். ஒருவேளை அவருடைய ஞானம் நம்மிடம் அமைதியாகவும் நிதானமாகவும் அது துடிக்கும் கடிகாரத்தை போல பேச முடியும். அப்பொழுது நீங்கள் நானும் கீழ்ப்படிய வேண்டும். எனவே துடிக்கும் கடிகாரம் கர்த்தரின் சத்தமாக இருக்கிறது. கடிகாரத்தின் சத்தத்தை நீங்கள் நானும் கேட்கும்போது ஆவியானவர் உள்ளத்தில் பேசுவார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இந்த காலையில் பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் தாமே கிருபை செய்வதாக. ஆமென்.